பாருங்கள். இப்போ நான் துணி வந்து இந்த மாதிரி போட்டுக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி குட்டையாக போடக்கூடாது. தனித்தனியாக செப்பரேட்டாக உல்ட்டாவாக பண்ணி போடுங்க. சீதா இருக்கிறது வந்து உல்ட்டாவாக பண்ணி இந்த மாதிரி 3/4 ஸ்பூன் லிக்விட் எடுத்துருக்கேன். இதில் போடுறேன். இதில் கூட போடலாம், இதில் கூட போடலாம். இந்த மாதிரி லிக்விட் போட்டு க்ளோஸ் பண்ணிடணும். கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கணும். இந்த 3 ஸ்பூன் தண்ணி எடுத்துக்கிட்டு கம்ஃபர்ட் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோ. மிக்ஸ் பண்ணின்னு இங்கே பாருங்கள். கம்ஃபர்ட் வந்து நான் இங்கே போடுறது கம்ஃபர்ட்டு இங்கே போட்டிருப்பாங்க. சாஃப்ட்டு டிட்டர்ஜென்ட்டு போடுறதெல்லாம் இங்கே பாருங்கள். இதில் ஊற்றிடணும். அதாவே எடுத்துக்கோ. எப்போ வேணுமோ அதை எடுத்துக்கோ. கம்ஃபர்ட் பண்ணிட்டா ஆயிடுச்சு. அப்படி இங்கே பாருங்கள். நான் ஜஸ்ட்டு இது ஆன் பண்ணுறது ரெகுலர் துணி இருந்தால் ஜஸ்ட்டு ஆன் பண்ணுறது இது ஸ்டார்ட் பண்ணிட்டா அதாவே உங்களுக்கு டைமிங் காமிக்கும். ரெகுலர் துணி மட்டும் நார்மலு. வாஷிங் மிஷின் டைம் காட்டுறதுக்குள்ளே நான் உங்களுக்கு ஒரு ப்ரைஸ் சொல்லிடுறேன். வாஷிங் மிஷின் வந்து 23,000 டிஸ்கவுண்ட் போய் 19,000 வந்துச்சு. எனக்கு தசரா ஆஃபரில் வாங்குது. 53 மினிட்ஸ் ஆகுன்ட்டு டைம் காட்டுறது. இங்கே பாருங்கள். தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வருது. எல்லாம் போட்டுச்சானே ஆட்டோமேட்டிக்காக இது வரும். இது எடுத்துகிட்டு ஆஃப் ஆகிடும்ல. இப்போ திறந்து வேணால் அது ஸ்டாப் ஆகிடும். நீங்கள் நார்மல் துணினா பாருங்கள் 53 மினிட்ஸ் காமி. துணி வாஷ் பண்ணது ஆகிட்ட பிறகு அதாவே டைமிங் ஸ்டாப் ஆகிடும். சவுண்ட் கேட்கும். அப்போ நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும்.